ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஸ்நாக்ஸ் ஸ்டோர் தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற ஸ்நாக்ஸ்லாம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அது கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக 80s 90s கிட்ஸ் எல்லாம் சாப்பிட்ட ஸ்நாக்ஸாக தான் இருக்குது. இது அந்த காலத்தில் இதுதான் நம்மளுக்கு அதிகமாக ஸ்நாக்ஸாக கொடுப்பாங்க. தேன் முட்டாய் இந்தமாரி எல்லாம் அதெல்லாம் ஹெல்த்தியும் கூட. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு என்னெல்லாம் ஸ்நாக்ஸ் இருக்குன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேன் மிட்டாய். இந்த தேன் மிட்டாய் சின்ன வயசில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் அதிகமாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இந்தமாரி தான் கிடைக்குது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பெட்டி கடையில் நம்ம இந்த தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிடுவோம். ஸ்கூல் டேஸில் வாங்கி சாப்பிடுவோம். யாருக்கெல்லாம் தேன் மிட்டாய் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் தேன் மிட்டாய். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடலை புட்டு. இதுவும் நம்ம கடையில் செய்வாங்க. இது நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சும்மா ஒரு 2 சாப்பிட்டாவே போதும், நம்மளுக்கு வயிறு ஃபுல்லாகிடும். இது நல்லா சூப்பராக இருந்துச்சு இந்த கடலை புட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இது நல்லா உள்ளே நல்லா சாக்லேட்டு க்ரீமியாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வெறும் 10 ரூபா தாங்க. வேணால் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த இது. பாருங்களேன், பார்க்கும் போதே நல்லா சூப்பராக இருக்கும். உள்ளே அப்படியே சாக்லேட்டியாக அப்படியே ஓப்பன் பண்ணும் போதே நல்லா சூப்பராக. இது வெறும் 10 ரூபா தான். வேணால் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இப்படி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். உள்ளே அப்படியே சாக்லேட்டியாக இருக்கும். ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடலை பருப்பி. இதுவும் சின்ன வயசில் நம்ம எல்லாருமே நல்லா சாப்பிட்ருக்கோம். இது ரொம்ப ஹெல்த்து. குழந்தைங்களுக்குலாம் சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்குலாம் இது கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். ரொம்ப சத்து உள்ளது இந்த கடலை மிட்டாய். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். ரொம்ப குழந்தைங்க விரும்பியே சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா ஹைட் அண்ட் சீக் பிஸ்கெட். இது நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. சாக்லேட், வெண்ணிலா, இந்த மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. நான் என்ன எடுத்துருக்கேன்னா ஸ்ட்ராபெரி. இந்த பிஸ்கெட் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள். உள்ளே அப்படியே ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் நல்லா சூப்பராக எம்மியாக இருக்குது. நீங்களும் வேணால் இந்த பிஸ்கெட் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சது சாக்லேட். குழந்தைங்கள்லேருந்து வரைக்கும் மோஸ்ட்டாக சாக்லேட் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் பொண்ணுங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க டெய்ரி மில்க் சாக்லேட். அதுதான் இப்போ உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இது ஓப்பன் பண்ணுற டைப். இது ரொம்ப ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணோடனே ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா டாய்ஸ் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சாக்லேட் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜெல்லி மிட்டாய். இது 18 ருபீஸ் தாங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் அந்த ஜெல்லி மிட்டாய். நீங்கள் வேணால் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எள்ளு உருண்டை. எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் எள்ளு உருண்டை. இது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கு இது கொடுக்கலாம், ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் பிஸ்கட். இது நான் என்ன ஃப்ளேவர் எடுத்துகிட்டு வந்தேன்னா சாக்லேட் ஃப்ளேவர் எடுத்துகிட்டு வந்தேன். இதுலேயே வந்து பை ஒன் கெட் ஒன்று இருக்குது. அதுவும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்கும். இது நான் என் குழந்தைக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் காஸ்ட்லியாக எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் மிட்டாய். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து இது கொடுங்க, ஏன்னா உள்ளே வந்து பீனட் இருக்குது. இது வந்து கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். பீனட் இருக்குனால சாப்பிட்டாங்கன்னா ஹெல்த்தியும் கூட. இன்னொரு ஜேம்ஸ் மிட்டாய் இருக்கும், அது வந்து காசு வந்து கொஞ்சம் கம்மி தான், ஆனால் வந்து அது வந்து ஹெல்த்தி கிடையாது. ஆனால் இது பீனட் உள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கு இது மெயினாக வந்து ப்ரிஃபர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டிபர்பஸ் ட்ரே தான் வாங்கினேன். இது எதுக்கு வாங்கினேன்னா என்னோட கம்ப்யூட்டர் டேபிள் வைக்கிறதுக்காக வாங்கினேன். ஏன்னா இப்போ லாக்டவுன் பீரியடுங்கிறதுனால வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ண சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால் கம்ப்யூட்டர் டேபிள் மேலே அரேஞ்ச் பண்ணுறதுக்கு வாங்கும்போது இது வந்து வைக்கிற திங்ஸ் வைக்க இடம் இல்லைன்னு இந்த வந்து மல்டிபர்பஸ் ட்ரே வாங்கினேன். நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சோப் டப்பா வாங்கினேன். இது வந்து ரொம்ப வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. பார்த்தவொடனே ரொம்ப இருந்துச்சு. அது எங்கள் வீட்டு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டு தான், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டில் கிடைச்சோடனே டக்குன்னு வாங்கிட்டேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகும். உங்களுக்கு எந்த மாரி ஸ்நாக்ஸ்லாம் பிடிக்குங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எதுக்கு போட்டேன்னா உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு மாரி வீடியோஸ் போட்டு. உங்களுக்கு இந்த மாரி வீடியோஸ்லாம் இன்னும் ஸ்நாக்ஸ் வந்து வெரைட்டியாக உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வீடியோ இன்னும் எடுத்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.